அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அகப்பட்டதை சுருட்டிக்கட்டா ஆத்மநாபா அகம்மது நினைத்ததை முகம்மது சொல்வான் அகல இருந்தால் நிகழ உறவு கிட்ட வந்தால் முட்டப்பகை அகல இருந்தால் பகையும் உறவாம் அகல உழுகிறதை விட ஆழ உழு அகல் வட்டம் பகல் மழை அக்கறை மாட்டுக்கு இக்கறை பச்சை அக்கம் பாக்கம் பார்த்து பேசு அக்காடு வெட்டி பருத்தி விதைக்கிறேன் என்றால் அப்பா எனக்கொரு துப்பட்டி என்கிறான் மகன் அக்காடு வெட்டி பஞ்சு விளைந்தால் என்றால் எனக்கொரு வேட்டி உனக்கொரு வேட்டி என்றார்களாம் அக்காள் ஆனாலும் சக்களத்தி சக்களத்திதான் அக்காள் இருக்கிறவரை மச்சான் உறவு அக்காளை பழித்து தங்கச்சி மோசம் போனாள் அக்காளோடு போயிற்று அத்தான் உறவு அகவிலை அறியாதவன் துக்கம் அறியான் அசைந்து திங்கிறது யானை அசையாமல் திங்கிறது வீடு அச்சமில்லாதவன் அம்பலம் ஏறுவான் அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது அஞ்சிலே வளையாதது ஐம்பதிலே வளையுமா அடக்கம் உடையார் அறிஞர் அடங்காதவர் கல்லார் அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு அடாது செய்தவன் பட்டாது படுவான் அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அடி செய்வது அண்ணன் தம்பி செய்யார் அடி நாக்கிலே நஞ்சும் நுனி நாக்கில் அமுதமும் அடியாத மாடு படியாது அடிக்கிற கைதான் அணைக்கும் அடி மேல் அடி விழுந்தால் வைத்தால் அம்மியும் நகரும் அடுத்த வீட்டுக்காரனுக்கு அதிகாரம் வந்தால் அண்டை வீட்டுக்காரனுக்கு இறைச்சல் இலாபம் அஷ்ட பிரபந்தம் கற்றவன் அரை பண்டிதன் அணில் கொப்பிலும் ஆமை கிணற்றிலும் அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வாராது அகத்துக்காரன் அடித்தானோ கண் புளிச்சை போச்சோ அண்டை வீட்டு நெய்யே என் பெண்டாட்டி கையே அண்டை வீட்டு பார்ப்பான் சண்டை மூட்டி பார்ப்பான் இது அண்டை வீட்டை பார்ப்பான் சண்டை மூட்டி பார்ப்பான் என்பதன் திரிந்த வழக்கு அண்டை வீட்டை பார்ப்பான் சண்டை மூட்டி பார்ப்பான் அண்டை வீட்டில் நடப்பவைகளை பார்த்தும் ஒட்டு கேட்டும் கோல் சொல்லும் பழக்கம் உள்ளவன் சண்டையை மூட்டுவான் என்பதை பொருள் அதிகாரி வீட்டு கோழி முட்டை குடியானவன் வீட்டு அம்மியை உடைத்ததாம் அதிகாரம் படைத்தவன் தம்பி சண்டபிரசண்டனாம் அதிருஷ்டம் வந்தால் கூரையை கிழித்து கொண்டு கொட்டுமாம் அத்தி பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் புழு அந்தி மழை அழுதாலும் விடாது அப்பன் அருமை மாண்டால் தெரியும் அப்பனே மட்டைய பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருந்தானாம் பையன் நல்ல நெத்துக்காயா போட சொன்னானாம் அப்பியாச வித்தைக்கு அழிவில்லை அம்மன தேசத்தில் கோவணம் கட்டியவன் பைத்தியக்காரன் ஐயர் வரும் வரை அமாவாசை காத்திருக்குமா அயலூரானுக்கு ஆற்றோரம் பயம் உள்ளூரானுக்கு மரத்தடியில் பயம் அரசன் எவ்வழி குடிக்கல் அவ்வழி அரசன் இல்லாத நாடு அச்சில்லாத தேர் அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல அருமை சிந்தை அற்புதம் செய்யும் அருமை இல்லாத ஊர்ல எருமையும் குடியிருக்காது அரும மருமவன் தலை போனாலும் பரவாயில்ல ஆதிகாலத்து ஒரல் உடைய கூடாது அரசன் குடுமியையும் அம்பட்டன் பிடிப்பான் அரசினை நம்பி புருஷனை கைவிட்டது போல அரசு அன்று கொல்லும் தெய்வம் நின்று கொல்லும் அரச மரத்தை சுற்றிவிட்டு அடி வயிற்றை தொட்டு பார்த்து கொண்டாளாம் அரிசி ஆழாகானாலும் அடுப்பு கட்டி மூன்று வேண்டும் அரித்தால் அவன்தான் சொரிந்து கொள்ள வேண்டும் அறியும் சிவனும் ஒன்று அறியாதவன் வாயிலே மண்ணு அருமையற்ற வீட்டில் எருமையும் குடியிருக்காது அருண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய அரைக்காசுக்கு அழிந்த மானம் ஆயிரம் பொன் கொடுத்தாலும் வாராது அரை காசுக்கு குதிரை வாங்கவும் வேண்டும் ஆற்றை கடக்க பாயவும் வேண்டும் அரை கிணறு தாண்டினாற் போல அரை கிணறு தாண்டாதே அரை குத்தரிசி அன்னதானம் விடிய விடிய மேளதாளம் அரை பணம் கொடுத்து அழச் சொன்னங்களாம் ஒரு பணம் கொடுத்து ஓயச் சொன்னாங்களாம் அரை குட்டம் தழும்பும் நிறை குட்டம் தழும்பாது அலை அடிக்கும் போதே கடலாட வேண்டும் அலை எப்பொழுது ஓய்வது தலை எப்பொழுது முழுகுவது அல்லல் ஒரு காலம் செல்வம் ஒரு காலம் அல்லல் பட்டு அழுத்த கண்ணீர் செல்வத்தை குறைக்கும் அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு அவசரத்தில் கல்யாணம் பண்ணி சாவகாசத்தில் சங்கடப்படாதே அவப்பொழுதிலும் தவப்பொழுது நல்லது அவரை விதை போட்டால் துவரையா முளைக்கும் அவளை
நினைத்துக்கொண்டு உரலை இடிக்கிறார். அவளுக்கு இவள் எழுந்திருந்து உண்பாள். அவள் பெயர் கூந்தலழகி, அவள் தலை மொட்டை. அவன் இன்றி ஓர் அணுவும் அசையாது. அவனவன் செய்த வினை அவனவனுக்கு. அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா அவிசாரி என்று ஆணை மேல் போகலாம், திருடி என்று தெரு மேல் போக முடியுமா? அவிட்டக்காரி வீட்டு தவிட்டு பானையெல்லாம் தனமாம். அழக்கொண்ட எல்லாம் அழப்போகும். அழகுக்கு அணிந்த ஆபரணம் ஆபத்துக்கு உதவும். அழச் சொல்லுவார் தமர், சிரிக்கச் சொல்லுவார் பிறர். அழிந்த கொல்லையில் குதிரை மேய்ந்தாலென்ன, கழுதை மேய்ந்தாலென்ன? அழிவழக்குச் சொன்னவன் பழி பொறுக்கும் மன்னவன். அழுத்த பிள்ளை பால் குடிக்கும். அழுதாலும் பிள்ளை அவளை பெற வேண்டும். அழகாபுரி கொள்ளையானாலும் அதிருட்டம், கெட்டவனுக்கு ஒன்றுமில்லை. அழகேசனாகவே இருந்தாலும் அளவு அறிந்து செலவு செய்ய வேண்டும். அளக்கிற நாழி அகவிலை அறியுமா? அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அல்லாதது குறையாது, சொல்லாதது பிறவாது. அள்ளி கொடுத்தால் சும்மா, அளந்து கொடுத்தால் கடன். அள்ளி முடிஞ்சா கொண்டை, அவுத்து போட்டா சவுரி. அற நனைந்தவனுக்கு குளிரென்ன கூதலென்ன? அறக்க பறக்க பாடுபட்டாலும் படுக்க பாயில்லை.